துருக்கி நாட்டோட கான் விமானம். இந்த விமானத்தை பற்றி போன வீடியோவில் நம்ம நிறையவே பேசியிருப்போம். அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட போர் விமானத்தை பாகிஸ்தான் வாங்கினாங்கன்னா அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கேற்ற மாதிரியே இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துருக்கிக்கும் பாகிஸ்தான் ஏரோஸ்பேஸுக்கும் நடுவில் டாக்ஸ் போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, அஜர்பைஜானையும் இந்த ப்ராஜெக்டில் சேர்க்கலான்னு சொல்லி துருக்கி முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி துருக்கியோட டிஃபென்ஸ் மினிஸ்டரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது பாகிஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிட்டடோடையும் அஜர்பைஜான் கூடயும் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் 2 கண்ட்ரியும் இந்த ப்ராஜெக்டில் இணைவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கலான்னு டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லிட்டாருன்றப்ப கண்டிப்பாக பாகிஸ்தான் இந்த ப்ராஜெக்டில் இணைகிறத நம்ம ஆச்சரியமாக பார்க்க முடியாது. ஸோ பாகிஸ்தான் இந்த ப்ராஜெக்டில் இணைகிறதுனால நமக்கு என்ன பிரச்சனைகள் வரும்? நமக்கு முன்னாடியே பாகிஸ்தானுக்குள்ள 5ஆம் தலைமுறை போர் விமானம் இறங்கிடுமான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நானுங்கள் அக்கா தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல்ல இந்த மாதிரி ஒரு போர் விமானத்தை 2 நாடுகள் சேர்ந்து டெவலப் பண்ணுது அப்படின்னா அந்த 2 நாடுகளும் ஈக்குவலான சில விஷயங்களை கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த பிரம்மோஸ் மிசைலை எடுத்துக்கோங்க. இந்த பிரம்மோஸ் மிசைலை P800 ஓனிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்லேருந்து நம்ம டெவலப் பண்ணுறோம். ஸோ ரஷ்யன்ஸ் நம்மக்கிட்ட மிசைல் டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறாங்க. நம்ம அந்த மிசைலை மேலும் மெருகேற்றுற மாதிரி பல சாஃப்ட்வேர் அப்கிரேடையும் பண்ணுறோம். அந்த மிசைலோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கேப்பபிலிட்டியை கூட்டுறோம். அப்படி 2 பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் பிரம்மோஸ்ன்ற ஒரு மிசைலை உருவாக்குறோம். அதுக்கப்புறமா Su-57 ப்ரோக்ராம்லையும் நம்ம இருந்தோம். அந்த ப்ரோக்ராம்லையும் பார்த்தீங்கன்னா அந்த Su-57 உருவாக்குறதுக்கான பாதி காஸ்ட்டை நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 200 Su-57 ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம இந்த அக்ரிமெண்ட்டில் பாதி காஸ்ட், அதுக்கப்புறம் இந்த விமானத்தை தயாரித்து முடிச்சதுக்கப்புறமா 200 யூனிட்டே ஆர்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சைன் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த அக்ரிமெண்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி நம்ம அந்த ப்ராஜெக்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட சயின்டிஸ்ட்டும் போய் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பேசிக்காக 2 நாடுகள் சேர்ந்து ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை உருவாக்குறாங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள். இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா துருக்கிக்கு பாகிஸ்தானால் என்ன கொடுக்க முடியும்? இப்போ அந்த நாட்டோட பொருளாதாரம் ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது. IMF கிட்ட லோன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கூட கிடச்சிச்சு, அதை வச்சு ஏதோ சமாளிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் துருக்கியோட ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் சேரணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அந்த ப்ரோக்ராமுக்கு இவங்க செலவு பண்ணணும். அந்த காசு இவங்களுக்கு எங்கேருந்து வரும் அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், பாகிஸ்தானி ஏரோஸ்பேஸில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ், முக்கியமான சயின்டிஸ்ட் எல்லாரும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்களோட ஒத்துழைப்பாக என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட் காம்பனண்ட்டும் பெருசாக தனியாக நின்று உருவாக்குனதில்லை. சைனீஸோட உதவி மூலமாக தான் JF-17 ஒரு விமானத்தை உருவாக்குறாங்க. அதை தாண்டி எந்த ஒரு ஏர் டு ஏர் மிசைலையும் ஏர் டு கிரவுண்டு மிசைலையும் இந்த விமானத்தோட ரேடாரையும் உருவாக்குனதில்லை. ஆனால் டர்க்கி அப்படி கிடையாது. டர்க்கி இந்த கான் விமானத்தில் முழுக்க முழுக்க தேவைப்படுற டெக்னாலஜிஸை அவங்களே உருவாக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஏர் டு ஏர் மிசைல் உருவாக்கியிருக்காங்க, ஏர் டு கிரவுண்ட் க்ரூஸ் மிசைல் உருவாக்கியிருக்காங்க, AESA ரேடார் உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த விமானத்துக்கு தேவைப்படக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் உருவாக்கியிருக்காங்கன்றப்ப பாகிஸ்தானி சயின்டிஸ்டால் அந்த ப்ரோக்ராமுக்கு எதையுமே கொடுக்க முடியாது. இது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி துருக்கி பாகிஸ்தானை இந்த ப்ராஜெக்டில் சேர்க்குமா? ஏன்னா ப்ராஜெக்டில் சேர்க்கணும்னா பாதி காசு கொடுக்கணும், இல்லைனா மூளையை கொடுக்கணும். 2மே கொடுக்கலன்றப்ப சும்மா ஒருத்தரை ப்ராஜெக்டில் சேர்க்க முடியுமான்றது மிகப்பெரிய சந்தேகம். இதை நான் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ப்ராஜெக்டில் 3-4 பேர் சேர்ந்து தான் பண்ணுவோம். அந்த 3-4 பேரும் சேர்ந்து தான் காசு கொடுப்போம். அந்த 3-4 பேரும் சேர்ந்து தான் ஒரு பார்ட் எடுத்துக்குவோம். இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இதை நீ எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்லி. அந்த 3-4 பேர் குரூப்பில் ஒரே ஒருத்தன் தலையில் நீ தாண்டா எல்லா காசையும் கட்டணும், நீ தாண்டா அந்த ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொன்னால் அவன் போய் என்ன சொல்லுவான்னா, நானே ப்ராஜெக்டை பண்ணிக்கிறேன், இவங்க 3 பேரையும் தனியாக கழட்டி விடுங்க அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி தான் இந்த துருக்கி விஷயத்துலையும் நடக்குது. துருக்கி தான் எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இருக்குது. பாகிஸ்தானால் எதுவும் பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் அஜர்பைஜானால் காசு மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் அதுவுமே ஒரு 5th ஜென் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்றது தெரியல, சந்தேகமாக தான் இருக்குது. சரி, இது எல்லாத்தையும் ஓரமாக தூக்கி வைப்போம். பாகிஸ்தான்காண்டி துருக்கி என்ன வேணாலும் பண்ணுண்டா, கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டில் சேர்த்துக்குவாங்க பாகிஸ்தானை நினச்சிங்கன்னா. துருக்கியால் உருவாக்கப்படுற இந்த கான் போர் விமானம் முதல்ல எங்கே இண்டெக்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா துருக்கியோட ஏர்ஃபோர்ஸில் தான். அதுக்கப்புறமா தான் பாகிஸ்தானுக்குள்ளே அவங்க கொண்டு போவாங்க, பாகிஸ்தானுக்காண்டி உருவாக்குவாங்க. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நம்ம உருவாக்குன AMCA முழுக்க முழுக்க உள்நாட்டில் உருவாக்கியிருக்கு. அதோட ப்ரையாரிட்டி நம்மளோட ஏர்ஃபோர்ஸில் இண்டெக்ட் ஆகிறது தான். ஸோ நம்மளோட ஏர்ஃபோர்ஸில் AMCA எந்த வருஷத்துலேருந்து இண்டக்ஷன் ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா 2030.
30ல் இருந்தால் சைமல்டேனியஸாக அப்படியே ஒவ்வொரு வருஷத்துக்கும் இத்தனை யூனிட்னு சொல்லி இண்டக்ஷன் ஆரம்பிக்கும். 35க்குள்ளே அது முடிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இது இந்த கான் விமானத்துக்கு வந்தீங்க அப்படின்னா, கான் விமானம் இதை டெஸ்ட் பண்ணி முடிக்கிறதெல்லாம் சீக்கிரமாக ஆரம்பித்தாலும், அதாவது 2 வருஷத்தில் இந்த விமானத்தோட ரோல் அவுட்டை நம்ம பார்க்கலாம், இந்த விமானம் பறக்கிறத நம்ம பார்க்கலாம். இது நம்மளை கம்பேர் பண்ணுறப்போ ஒரு 3-4 வருஷம் முன்னாடி அகேடாக இருக்குது. ஆனால் என்ன தான் முன்னாடி இருந்தாலும் துருக்கியோட இந்த போர் விமானம் ப்ரோட்டோடைப் லெவலை தாண்டி, டாக்ஸிங் லெவலை தாண்டி டெஸ்ட் பண்ணி முடித்து இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த விமானத்தில் இருக்கிற வெப்பன்ஸ் பேலோட அவங்க இண்டெக்ட் பண்ணணும், ஏஎஸ்ஏ ரேடார் இண்டெக்ட் பண்ணணும், இந்த ஏர் டு ஏர் மிசைல்ஸ், ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ்லாம் இண்டெக்ட் பண்ணணும். எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சுட்டு அவங்களோட ஏர்ஃபோர்ஸில் இண்டெக்ட் பண்ணணும். இவ்வளோ விஷயங்களையும் முடிக்கிறதுக்கு அவங்களுக்கும் 2030 ஆயிரும். ஸோ ஏஎம்சிஏ அப்புறம் இந்த துருக்கியோட கான் விமானம் ரெண்டுத்தோட இண்டக்ஷன் ஸ்டேஜும் பார்த்தீங்கன்னா 2030 தான் ஆரம்பிக்குது. ஸோ நம்மளோட ஏஎம்சிஏ ப்ராஜெக்ட் சொன்ன டைமில் கரெக்டாக போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த துருக்கியோட விமானத்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. துருக்கியும் நம்மளும் சண்டை போட போகிறது இல்லை. துருக்கி பாகிஸ்தானுக்கு விமானத்தை கொடுத்தா தான் பிரச்சனை. பட் அதுக்கு முன்னாடியே நம்மளோட ஏஎம்சிஏ இண்டக்ட் ஆயிருன்றப்ப நமக்கு இந்த ப்ராஜெக்டால் எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. பட் துருக்கின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு எதுவுமே பண்ணாத பாகிஸ்தானை இந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் சேர்த்துக்குவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தானை சேர்த்துக்குவாங்களான்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி நான் கருத்துக்களை கமெண்ட்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே பாருங்கள். நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.